ஹாய், இன்றைக்கி நம்ம இருமல், சளி, மூக்கடைப்பு, தலைவலி இதெல்லாம் சரி செய்கிறதுக்கான ஒரு கஷாயம் ஒன்று நம்ம போடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு 10 மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்ச பொருள்லாம் போட்டுக்கோங்க. 1 டம்ளர் தண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு அரை டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். நல்லா அது சிம்மில் வச்சு தான் நம்ம இப்போது அதை கொதிக்க வைக்கணும். அது கூட நம்ம ஒரு பீன்ச் அளவு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். இந்த மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா, இதை நான் கடையில் வாங்கினதில்லை, இது நான் வீட்டிலையே செஞ்சது. அது கூட நீங்கள் பனங்கல்கண்டு இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பனங்கல்கண்டு இல்லை, அதனால் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு அரை டம்ளர் அளவு வந்தோடனே இறக்கிடுங்க. நமக்கு கஷாயம் ரெடி.